வெல்கம் பேக் டு ஹரிஷ் ப்ரோ. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கிளாஸ் ரேங்க் புதுசாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்கள் பார்க்கலாம். வீடியோக்கள் போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அடுத்து ஆல் பட்டன் செட் பண்ணி வச்சுட்டு லைக் கொடுத்துங்க. அப்போ தான் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா இப்போ நம்ம கிளாஸ் கோட் ரேங்க் புதுசாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. புது எலைட் பாஸ்லாம் வந்துருக்கு கைஸ். அது ஒரு ஜோக்கர் மாதிரி எலைட் பாஸு. அது யாராவது போட்டிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் தெரியுங்க. இப்போ மேட்ச்குள்ளே போயிடுச்சு. நம்ம வழக்கம் போல் ஜிஐடி நடத்துவோம். எதிரி டீம்லாம் கோல் 2ல் இருக்காங்க, நம்மளும் கோல் 2 தான். பாருங்க முதல்ல இன்னும் ஃபஸ்ட்டு இவன் இதுக்கு முன்னாடி எலைட் பாஸ் போட்டிருக்கான். பாருங்க எமௌண்ட் போடுறான். அங்கே பாருங்க கைஸ், ஓபி கைஸ். நம்ம சுற்றி போவோம் கைஸ். இப்போ அவங்க நான் ஒட்டுக்கு வச்சுருக்கேன், இந்த மாதிரி தான் சுற்றி போனோம். பாருங்க இப்போ சுற்றி போயிட்டேன். தெரியாது, அவன் கீழே போயிட்டான். பாருங்க கைஸ், நம்ம கீழே போய் அடிக்கலாம். ஓபி கைஸ். ஓபி கைஸ். நம்ம ஃப்ரெண்டு ரிவை பண்ணிடுவோம். ரிவை பண்ணியாச்சு. நம்ம ஹெட்செட்னாக்கும் அடிச்சாச்சு. அங்கே மேலே ஒருத்தன் இருக்கான், அவன் நம்ம முடிச்சிருவோம் கைஸ். ஓபி கைஸ். நம்ம ஒரு 2 பேரை முடிச்சாச்சு. மீதி ஒருத்தன் இது கீழே குச்சி செட் போயிட்டாங்க. இப்போ நம்ம பராஃபில் இருக்கோம். ஓகே கைஸ், இப்போ நம்ம பாயிண்ட் நம்ம பாயிண்ட் 2 இருக்குது. நம்ம 2 கில் அடிச்சிருக்கோம், ஒரு டெத் கூட ஆகலை. நம்ம ஃப்ரெண்ட் தான் ஒரு டெத் ஆகிருக்கிறோம், 70 டேமேஜ் மட்டும். நம்ம இப்போ சுற்றிட்டு போவோம். இதுக்கும் சுற்றிட்டு போகிற மாதிரி காய்ஸ். இப்போ வாங்க எங்கே இருக்குன்னு காட்டுறேன். பாருங்க கைஸ், வந்துட்டோம். வீரோ காய்ஸ், நம்மளை பார்த்துட்டாங்க காய்ஸ். ஓபி நம்மளுக்கு நிறைய ஹெல்த் குறைச்சி விட்டோம், சைட்லேருந்து அடிச்சிட்டாங்க. இப்போ இந்த மேட்ச் தோற்றுருவோன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா 1-4 வாய்ப்பு, 1-3 வாய்ப்பு இல்லை கைஸ். 1-2னாலும் வாய்ப்பு இருக்குது. பாருங்க அவன் ஜோனுக்கு எப்படியும் கீழே வந்துதான் ஆகணும். பாருங்க கைஸ், இங்கே ஒருத்தர் நாக்காய் கிடக்கான். அங்கே பாருங்க கைஸ், கீழே ஓட்டான். அங்கே வருங்க ஒரு பாய் ஒரு கேர்ள். அவள் தான் கைஸ் டெத் ஆகிட்டான். பாருங்க கைஸ், இப்போ 1-2 கைஸ். இது வாய்ப்பு இருக்கு கைஸ். வேணும் கைஸ், நூப் மாதிரி விட்டுருக்கோம். 17 பேட்ச் கைஸ். ஓபி கைஸ், போடு கைஸ். 1-1 கைஸ். அதுக்குள்ளே சைட்லேருந்து அடிச்சிட்டாங்க கைஸ். ஓகே கைஸ், இப்போ 4 நிமிஷம் வீடியோ போயிடுச்சு. நம்ம இப்போ 1 நிமிஷம் கைஸ். A194 எடுத்துட்டோம்.
A94 என்னன்னு தெரில. A94 எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம அங்கே எனிமி டைமில் ஃபர்ஸ்ட் இருக்கான். அவன் பேர் என்னன்னுலாம் தெரியல கைஸ். இப்போ கைஸ் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்னதான் குறி வச்சு டார்கெட் அடிக்கிறான். பரவாயில்ல. வாங்க சைடில் ஒருத்தன் போகிறான் கைஸ். ஓபி கைஸ், ஒரு ஒன் டம் நாக் கைஸ். கில்லு கைஸ். ஓபி கைஸ் சைடில். இப்போ நம்ம தான் ஃபர்ஸ்ட் இருப்போம். இல்லை கைஸ், இன்னொருத்த ஃபர்ஸ்ட் தான். பூடு ஓபி கைஸ். 2 பேர் ஜெயிச்சிட்டாங்க. சரி, நம்ம எப்படியா முடிச்சுட்றோம். இப்போ நம்ம என்ன கன் எடுப்போம்னா டபுள் எடுக்க முடியும். அதனால் டபுள் போய் அவங்கள சாக்கடிச்சோம். என்ன வேணும்க்கு இன்னும் என்ன போல. ஒய் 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 என்கிட்ட இருக்குதா வேணும். வேணுமா எடுத்துட்டானே. பார்த்துட்டாங்க கைஸ் என்னீங்க. அச்சோ, தூரத்தில் இருக்கிறது எதுக்கு இந்த புள்ளி. இப்போ பாருங்க கைஸ், நம்ம ஒரு குறுக்கு வழி, அந்த குறுக்கு வழியாக சுற்றுவோம். பாருங்க கைஸ், நான் உள்ளாமே இருக்கிறேன். இதான் அந்த குறுக்கு வழி கைஸ். நம்ம இங்கே உட்காந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இங்கே போயாச்சு. அங்கே ஒருத்தன் இருக்காங்க கைஸ். 2 பேர் கைஸ். 2 பேருமே டபுள் வச்சு முடிச்சிடலாம் கைஸ். இப்போ நம்ம வந்து அங்கே இன்னொருத்த வரான். அவன் நாக் கைஸ். இப்போ நம்ம மெடிக்கல் சார்ஜ்குள் சுற்றிடுவான். அவன் வரா பாருங்க. அந்த ஓட்டைக்குள்ளே போயிட்டா கைஸ். கைஸ் பாருங்க கைஸ், M80 நச்சு அடிச்சிட்டாங்க கைஸ். பாருங்க கைஸ், இவன் எலைட் பாஸ் போட்டிருக்கான். இதுக்கு முன்னாடி எலைட் பாஸு MP40 ஸ்கின்ல வச்சுருக்கோம். ஒப்பி கைஸ், ஒப்பி. இப்போ நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டு வச்சுருக்கான். நம்ம தேர்டாக இருக்கோம். நம்ம இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து அவன் ஆஃப்லைன். இப்போ அவன் ஜோனுக்குள்ளேயே அந்த ஓட்ட வழியாக வந்துடுவான். போடு கைஸ், போடு. ஓபி கைஸ், ஓபி கைஸ். கைஸ், நம்ம ஃப்ரெண்ட் தான் இப்போ டாப்பில் இருக்கான். இப்போ நம்ம ஏடபிள்யூஎம் எடுத்து வழக்கம் போட. இப்போ நம்ம வந்து 3 கில்லு 1107 டேமேஜில் இருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட் வந்து 2425 டேமேஜில் இருக்காங்க. ஓ போடு ஓபி கைஸ். போடு கைஸ், நம்ம ஒரு நாக்கு அடிச்சிட்டோம். கில் அடிச்சிடலாம். ஓபி கைஸ். மேலே ஒருத்தன் இருக்கான். அவனையும் போட்டு தாக்கி ஓபி எங்கேயுமே சொல்ல. சை பொண்ணே கிட்ட வா, வா பொண்ணி கைஸ். ஓபி கைஸ், நம்ம கரெக்டான நேரத்தில் கூட போட்டோம். இல்லைனா நம்ம உயிர்த்து பிடிக்க முடியாது. என்ன மாதிரி அங்கே இருக்கான்னு தெரியாது. பின்னாடி இந்த அடிச்சிட்டா கைஸ்.
வருவோன்னு தெரிஞ்சு தான் வந்துருக்கா. இப்போ 1 vs 3 வாய்ப்பு இருக்குது. பின்னாடி இருக்கான்னு எனக்கு தெரியாது. பாருங்க கைஸ், நின்றுட்டு இருக்கான். ஓகே கைஸ், மேட்ச் முடிஞ்சு. சரி கைஸ், இப்போ நம்ம வந்து வென் அவுட் ஆயிரும். ஓகே, ஒரு கில் அடிச்சுட்டு அவுட் ஆயிரும். ஓகே இருங்க, சீக்கிரமான போயிடும். சீக்கிரம் கைஸ், நம்ம ஒரே கில் அடிச்சுட்டு போகலாம். அவ்வளோதாங்க, ஸோ கில்லர்ஸ் நாக் ஆகிட்டோம். இப்போ நம்ம எனிமிக்கு விட்டு கொடுத்துருவோம். ஓகேஸ் 11. நம்ம இவனை பார்ப்போம். சரி கைஸ், இப்போ இவன் மெடிக்கெட் சுற்றிட்டு இருக்கான். எனக்கு டச்சு இருக்கான். போடு இவனும் டெத் ஆயிடுவான் கைஸ், டெத் ஆயிடுவான் கன்ஃபார்மு. எனக்கு டெத்தே ஆகலை இவன். ஓபி கைஸ், 1 டாப்பு. அங்கே இருக்க எப்படியாவது இறங்கி வந்துதான் கைஸ் ஆகணும். ஓபி இப்போ அவன் அடுத்தாயிருவான்னு நினைக்கிறேன். சரி கைஸ், நம்ம எத்தனை ரீஜனல் பாயிண்ட் இருக்குன்னு பார்க்கணும். பாருங்க கைஸ், நான் ரீஜனல் பாயிண்ட் யாருக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க கைஸ், நம்ம ரீஜனல் பாயிண்ட் எத்தனைன்னு பார்க்குறேன். சரி கைஸ், இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம அதிகமாக எடுத்துட்டா நம்மளுக்கு எல்லோ கலர் போக்கர் கொடுத்துருவாங்க. இவன் நம்ம பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம் எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு மட்டும். ஓபி நம்ம 950 பாயிண்ட் கை. சரி காய்ஸ், அது வரையும் உங்களோட வெளிப்படுறது உங்கள் ஹரிஷ். லவ் யூ, பாய் கைஸ், பாய். இனியும் ஒரு வீடியோவுக்கு சந்திக்கலாம். பாய்.